ஹாய் எல்லாருக்கும் வெல்கம் டு ரைடர் எம்ஜே வாக்ஸ். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வண்டிக்கு வந்து மொபைல் ஹோல்டர் ஆர்டர் போட்டிருந்தேன். அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இது அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். அது அன்பாக்ஸ் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு இப்போ போட்டு காட்டுறேன். அதை பார்த்துட்டு அடுத்தது வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு அப்படி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துருவோம். முடியும் இந்த பார்சலுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பைக்குக்கு வந்து மொபைல் ஹோல்டர் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அது என்ன டைப் ஹோல்டரு எப்படி இருக்குன்னு இப்போ பிரித்து பார்த்துருவோம். இதான் அந்த ப்ராடக்ட்டு. ஆட்டோஃபைன்றது நல்ல ரேட்டிங்ஸோடு இருந்துச்சு. இது எம்ஆர்பி 700 ரூபா போட்டிருக்கு. நான் இது எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா 430 ருபீஸ்க்கு வாங்கினேன். இது ஃபுல்லி 360 டிகிரி ரொட்டேட்டபிள் தான். அது எப்படி வேணால் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம், ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் டைப் தான். இது வித் சார்ஜரோடு உள்ளது. யூஎஸ்பி போர்ட் வந்து இந்த இருக்குது. 5 வோல்ட் 2 ஆம்ப்ஸ் உள்ளது. சார்ஜிங் நல்லா ஸ்பீடாகவே இருக்கும். இது அப்புறம் யூஸ் பண்ணாத டயத்தில் வந்துட்டு லாக் பண்ணிட்டோம்னா டஸ்ட் அண்ட் வாட்டர் ப்ரூஃப். இது நல்லா லாக் ஆகிக்குது, பிரச்சனை இல்லை. நம்ம யூஸ் பண்ணாத டயத்தில் சார்ஜர் போட்டு ஆஃப் பண்ணோன்னா இந்த ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணோம்னா ஆஃப் ஆகிக்கும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போல்ட் மேலே ஒட்டுறதுக்கு டேப்போட இது கொடுத்துருக்காங்க. இதை ஒட்டினோம்னா கொஞ்சம் லுக்கு நல்லாயிருக்கும், போல்ட்டும் ரஸ்ட் ஆகாமல் இருக்கும். இது மேலே இதை ஒட்டிக்கிறது கொடுத்துருக்காங்க. பின்னாடி இந்த டேப்பு பிச்சுட்டு ஒட்ட வேண்டியதான். இது வந்து எக்ஸ்ட்ரா ரப்பர்ஸ். இந்த ரப்பர் வந்து எதுவும் மிஸ் ஆகிட்டு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க ரிப்ளேஸ்மெண்ட்டுக்கு. சரி, இப்போ இதில் மொபைல் வச்சு பார்ப்போம். இதை அப்படி 2 சைடும் அழுத்திக்கிட்டு மொபைலை நம்ம வச்சுட்டு அதை ரிலீஸ் பண்ணோம்னா எங்கே ரிலீஸ் பண்ணுறோமோ அதேமாதிரி வச்சு லாக் பண்ணிக்கும் மொபைல் நல்லா ஃப்ரிம்மாக லாக் ஆகிருக்கு. இதில் நீங்கள் இழுத்து பார்த்தாலும் வரல, ஏன்னா இந்த க்ரிப் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, இந்த ரப்பர் க்ரிப் தான். அது நான் இந்த வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை எப்படி இந்த ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், கரெக்டாக வந்து மிடிலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா இதான் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் மிடிலில் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து இந்த கிளிப்பானில் வந்துட்டு இந்த போல்ட்டை லூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை இந்த மாதிரி எக்ஸ்கிரிப் உள்ளது வந்துட்டு இந்த கிளிப்பான் ஹேண்டில் பார்ஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா மற்ற இதெல்லாம் வந்துட்டு அந்த க்ரூசர் டைப் ஹேண்டில் பார்ஸுக்கு உள்ள மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்துட்டு இதுக்கு போட முடியாது, கஷ்டமாக இருக்கும். இதுனா வந்துட்டு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எந்த போட்டில் வேணாலும் வச்சு லாக் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இது 360 டிகிரி ரொட்டேட்டபிள் தான். இந்த கீயை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்படி வேணாலும் இது ரொட்டேட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் சார்ஜிங் போர்ட்டும் இருக்குது, ஈஸியாக இருக்குது. இதில் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்துட்டு நான் ஒரு கனெக்டர் ஜாயின் பண்ணிட்டேன். இதனால் என்னென்னா, எனக்கு தேவையில்லாதப்போ ஜஸ்ட் இந்த கனெக்டரை மட்டும் லூஸ் பண்ணி விட்டுட்டு ஜஸ்ட்டு இதை டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுட்டு நான் வந்துட்டு ஹோல்டரை வந்துட்டு கழட்டி எடுத்துடுவேன். இந்த கீயை லூஸ் பண்ணேன்னா இந்த செட்டு வந்து அப்படியே தனியாக வந்துடும். கீயை லூஸ் பண்ணால் இந்த செட்டு அப்படியே தனியாக வந்துடும். இந்த பின் மட்டும் இதிலே அட்டாச் ஆகிருக்கும். இதை எடுத்துடலாம் தேவையில்லைன்னா. அதனால் நான் இந்த இது பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து இந்த ஹோல்டர் வந்துட்டு ஒரு 430 ருபீஸ் வந்துச்சு. அமேசானில் வாங்கினது தான் இது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணால் போய் வாங்கிக்கோங்க. நல்லா இருக்குது. நான் ஜஸ்ட் இது மட்டும் தான் சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கனெக்டர் வாங்கினா 50 ருபீஸ். இது கனெக்டர் வாங்கி இது மட்டும் நான் அட்டாச் பண்ணிக்கிட்டேன். மற்றபடி ஹோல்டர் குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கு. எக்ஸ்ட்ரா கிரிப்ஸும் கொடுத்துருந்தாங்க, பார்த்துருந்தீங்க. மொபைல் வச்சு நான் ஓட்டி பார்த்தேன், எந்த வைப்ரேஷன்ஸும் இல்லை, நல்லா இருந்துச்சு. நல்லா ஸ்டெடியாக தான் இருந்துச்சு. மொபைல் வந்து லூஸ் கிரிப்பு அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா கிரிப்பாக பிடிச்சிருந்துச்சி. எந்த வைப்ரேஷன் இல்லாமல் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு இந்த ப்ராடக்ட்டு. 430 ருபீஸுக்கு பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்த்தபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒர்த்தபிள் தான். கண்டிப்பாக வந்து வாங்கலாம், நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் இந்த கிளிப்பான் ஹேண்டில் பார்ஸ் உள்ள பைக்ஸுக்கு கண்டிப்பாக எக்ஸ்கிரிப் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு
ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் சரி, அப்புறம் வேறு இடத்துல எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, கொஞ்சம் இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். பை பாய், டாட்டா.